நாக்கு இந்த வீட்ல Watch out! ஏறா வாடாடி டிபிஎஸ் அந்தப்பா ஆக்கிட்டு அப்படியே ஆக்கிலா வெயிட் ஏறாத ஓடிட்டானா இது யாரா புது டீமா பின்னாடியே ஒரு டீம்டா ஃபுல் டீம் சூப்பர் ஒரு ஆள் ஓடு மேட்ச் ஓடு ரீகால் பண்ண முடியல நான் ரீகால் பண்ண போ போனஸ்ல இருக்கான் போல டீம் அல்ட்ரா ஆமா நான் கேம்ப் சரியா கேம்ப் டேய் என்ன பண்றானே டேய் Your teammates can still recall you. நான் கூட பரவாயில்ல ஆல்வின் நான் கூட பரவாயில்ல அதோட கேவலமா இவன் இருக்கான்னு நினைச்சேன் சரி சம்பந்தமே இல்லாம புல்லுல போட்டுன்னு சுட்டான் அவனை இவனை தாண்டி இந்த பக்கம் வந்திருக்கான் அவன் சுத்திட்டு ஸ்குவாடோ சைடுல இருந்து ரீகால் பண்ணலாம்னு போயிருக்கான் போல மாப்ள உன்னை முன்னால வச்சுக்கிட்டே பாட்டெல்லாம் அடிக்கிறான்டா அவன் I'm recalling a teammate. அப்படியே பண்ணி விடு அவனை ப்ரோ இவன்கிட்ட இறங்கிக்கலாம் நம்ம அந்த கேம்பர் அங்கே இறங்கலாம் அந்த ஸ்மோக்கர் இருக்கு பாரு தெரியுதா வா ஒரு நிமிஷம் ஸ்மோக்கர் இருக்கு பாரு ஸ்மோக்லாம் எதுவும் தெரியல லெஃப்ட்ல இதோ ஓடிறான் பாரு நம்ம காலுக்குள்ள நான் போற இடத்துல கரெக்டா ஓடிறான் அப்படியே ஆடுறா மாப்ள அவனை ஹாய் ப்ரோ இதோ தான் இருக்கேன் ஏண்டா கேம்பா அடிக்கிறீங்க கேம்ப்பு போங்க லாபிக்கு போங்க பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க பக்கத்து வீட்டில் தான் அதே வீட்டில் தான் இருக்காங்க வெளியே வந்துட்டான் பாரு வெளியே வந்துட்டான்டா அடிச்சிட்டேன் சார் செவுத்துல போய் மாட்டிக்கினேன்டா செவுத்திய சுத்திட்டாங்கடா இறங்கறான்டா வரோம் மானு இறங்கிட்டான் ஓகே புஷ்கரோ அந்த வீட்டு டாப்ல ஓகே அதே டீம் மாதிரி இருக்கு இல்லையா அவனுக்கு கில் பண்ணாதப்பா ஏதாவது பேசிக்கலாம் அவன் டீம் அவன் அடிக்கிறான் ஓகே ஒருத்தன் மான் மேல ஏறி போனான்ப்பா அவனை வரான் மேல ஏறினா நம்மளும் ஏறணும் ஏறு மேல போறாரு வந்துட்டான் அவன் பின்னால இருக்கான் தூக்கலாம் இல்லை இங்கே தான் இருக்கான் டீம் வந்து இதில் இருக்கான் அவங்ககிட்ட எனிமிடா டேய் அகிலா
எங்க இல்ல இல்ல அங்கேயே நீங்க இருக்காங்க. வாடா வாடா போலாம், வண்டி ஏறா. வா வா போ போ போ. அவங்க கிட்ட போ, அவங்க கிட்ட போ, அவங்க கிட்ட போ. முடிஞ்சுதா? ஓகே ஸ்குவாட் வைஸ் எங்க கிட்ட வாங்க, எங்க கிட்ட வாங்க. ஸ்குவாட் வைஸ் ஒரு நிமிஷம் டாக்ஸி வந்து போ. அவங்க பார்த்தோம் ஒருத்த நாக்கு. ரெண்டாவது I got supplies. வேறங்க அகிலா வா, முன்னாடி போலாம். அநியாயத்துக்கு சுத்தானா நாடு. இருக்கானாடா இங்க? இல்லடா. வேற முடிஞ்சுதா? கல்லு கிட்ட வந்தானே அவன் அடிச்சிங்களா? அவன் தான் ஓடி இருந்தான். அவன் தான் Watch out. இங்கேயா? அங்கே யாருடா அக்கா? Watch out. இந்த ஒன் ஹெச்பி அந்த கார் ஷெட் உள்ள ப்ரோ, கார் ஷெட் உள்ள ஏறு ப்ரோ. இது யாரு? கார் ஷெட்ல நாக்கு. இல்லை இல்லை ரைட்டில் இல்லை, ரைட்டில் இல்லை, மரத்தை கவர் எடுத்துக்கோ. ரைட்ல இருக்கா? ரைட்டில் கிடையாது, நான் அடிச்சிட்டேன். ரைட்டில் கொண்டு நான் அப்பயே அடிச்சிட்டேன். ப்ரோ வா ப்ரோ, ஓப்பனில் ஏறும். 2 பேர் இருக்காங்க. ஒருத்தான் நினைச்சேன், 2 பேர் இருக்காங்க. நம்ம 4 பேர், அவன் 3 பேர் தான். ஒரு நாக்கு மட்டும் அடி. நைஸு, இப்போ ஏறலாம். ஏய் ப்ரோ ப்ரோ ஏறாத. ஏற்றியா? இப்போ பரவாயில்ல.